வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் குக்கிங் ஃபார் லைஃப். இன்றைக்கி ஒரு அருமையான தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ஒன்று தான் செய்ய போகிறோம். இது ஒரு பெங்காலி ஸ்வீட்டு தான், நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். சாம் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா ரசகுல்லா சாண்ட்விச் அப்படின்னு வச்சுக்கலாம் இதுக்கு நேம். ஸோ ரசகுல்லானாலும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இது மில்க் கோவா ரெடி பண்ணி அதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி இந்த ஸ்வீட் செய்யணும். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். முதல்ல அதை நல்லா சுண்டை காய்ச்சிக்கிடுவோம். பால் நல்லா கொதிக்க நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். அது நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஆற விடணும். அதுக்கப்புறமா நான் 2 லைம் புளிஞ்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு இந்த பால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அப்போ தான் பால் திரண்டு பன்னீர் நம்மளுக்கு கிடைக்கும். லெமன் ஆட் பண்ண பிறகு நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் இந்த பாலை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சு செட்டில் ஆக விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா பால் திரண்டு அந்த தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம ஒரு மெல்லிசு துணியில் ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துடலாம். இதை வடிகட்டின பிறகு கொஞ்சம் கோல்டு வாட்டரை ஒரு டம்ளர் கோல்டு வாட்டரை ஊற்றி நல்லா இந்த பன்னீர் அலசிக்கணும். ஏன்னா இதில் நம்ம லெமன் ஊற்றிருக்கனால அந்த ஸ்மெல் அந்த டேஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அது போக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா புளிஞ்சு எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 1/2 hour வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் பன்னீர் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பன்னீரெல்லாம் திரண்டு வந்திருக்கு. அது ஃபில்டர் ஆகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இதில் ஸ்டஃப் பண்ணதுக்கு வேண்டிய அந்த கோவாவை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் 1 கப் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பட்டர் வேணும். ஒரு 2 ஸ்பூன் பட்டரை பேனில் போட்டுட்டு அது கூட 1 கப்பு அளவுக்கு மில்க் ஊற்றிக்கலாம். மில்க் நல்லா கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மில்க் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி நல்லா லம்ப்ஸ்லாம் இல்லாத மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இதில் நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லோ கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். லம்ஸ்லாம் இல்லாத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட 1 கப் மில்க் பவுடருக்கு நான் ஒரு 1/2 கப் சுகர் பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதெல்லாம் சுண்டி நல்லா திரண்டு வர வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். இது கூட ஒரு 4 ஏலக்காவை பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா சுருண்டு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். அவ்வளோதான், கோவா ரெடி. இப்போ நம்ம தண்ணி வடிய வச்சு அந்த பன்னீரை பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு பன்னீர் கிடச்சிருக்கு. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் பிசையணும். நல்லா ஸ்மூத் ஆகிற வரைக்கும் பிசையணும். ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். நல்லா பிசையணும். இந்த உள்ளங்கையை வச்சு இப்படி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விடணும். நல்ல ஸ்மூத்தாக அந்த ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் லைட்டாக பிசையணும். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் இதை உருட்டி வச்சுக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா, நான் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணி மில்க் அந்த கோவா ஸ்டஃப் பண்ணி இது கூட சேர்த்து வேக வச்சு பார்த்தேன். இந்த மெத்தடில் செஞ்சு பார்க்கலான்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி உருண்டை பண்ணேன். அது என்ன ஆச்சுன்னு நான் பின்னாடி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சிரப் ரெடி பண்ணிடலாம். இப்போ 2 கப் சுகர் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு 4 கப் அளவுக்கு வாட்டர் ஊற்றி நல்லா பாயில் பண்ணணும். சுகர் கரைஞ்சி நல்லா கொதி வந்த உடனே அதில் நம்ம பிடிச்சி வச்ச இந்த பனீர் உருண்டைகளை அதில் போட்டுருவோம். இது ஒரு 15 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே வேக விடணும். இந்த சிரப்புலே 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கணும். பாருங்கள், இப்போது நல்லா நம்ம போட்ட அளவோட நல்லா பெருசாக வந்திருக்கு. ஸோ இந்த ரசகுல்லா வெந்த உடனே இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோவா ஸ்டஃபிங்கை வச்சு ஃபில் பண்ணிட வேண்டியதான். என்ன ஆச்சுன்னா, நான் ஸ்டஃப் பண்ணி போட்டேன் பார்த்திங்களா, அதுலேருந்து அது கொஞ்சம் க்ராக் ஆகி அதுலேருந்து அந்த ஸ்டஃபிங் வெளியே வந்துருச்சு. ஸோ அந்த ரசகுல்லாலாம் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுதான் நான் பண்ண இப்போ மிஸ்டேக் இதில். மற்றபடி சூப்பராக அழகாக வந்துச்சு. அவ்வளோதான், ரசகுல்லா சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது அந்த சுகர் சிரப்பில் ஊற சாப்பிடும்போது சூப்பராக அந்த டெக்ஸ்டர் நல்லா வந்துருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.